तीर वनचारी जय राधा माधव जय कुंज विहारी जय गोपी जन वल्लभ जय गिरिवरधारी जय यशोदानंदन जय ब्रज जनरंजन जय यमुना तीर वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे प्रणति पाडवा प्रणति हरे कृष्णा हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது பாடுங்க மாதாஜி பிரணதி. प्रणति பாடலாமா? சரி பாடுங்க மாதாஜி. प्रणति பாடட்டுமா? பாடுங்க. ஹிந்தில இருந்து வேற யாராவது படிங்க. பிரணதி வேற யாராவது படிங்க. மாதாஜி வந்து ஆல்ரெடி பாட்டு பாடிட்டாங்க இல்லையா? வேற யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபு 9 o'clock class. Okay. No problem, Prabhu. Please you can go for bed, Prabhu. Tomorrow morning I'll just do the thing. And if at all I'm convinced with the date, na Prabhu, I'll just. Hare Krishna, Mataji, Prabhuji, Hare Krishna. ஹரே கிருஷ்ணா हरे மாதாஜி. कृष्णा அவங்க மாதாஜி, நீலு மாதாஜி பிரபுஜி. பாட்டு பாடிட்டாங்க இல்லையா? அப்ப நான் வந்து படிக்கிறேன் மாதாஜி. படிங்கோ. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பாடணுமா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். वन्देऽहं श्रीगुरहे श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगकणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं हरिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सगकणललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरतुषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय दद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमदे भक्तिवेदान्तस्वामिन् इति नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्यदेशधारिणे पञ्चतत्त्वात्महं कृष्णं भक्तरूपस्वरूपगं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी। வேற பாட்டு தெரிஞ்சா பாடுங்கம்மா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. மியூட்ல இருக்கீங்க மாதா. ஓகே ஓகே. ராகவா ராமா ரகுவீரா ஸ்ரீதரா மாதவா கோவிந்தா ராகவா ராமா ரகுவீரா கேசவா மாதவா மதுசூதனா கேசவா மாதவா மதுசூதனா அச்சுதானந்தா நாராயணா அச்சுதானந்தா நாராயணா கோபியலோலா கோபாலா ராகவா ராமா ரகுவீரா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரணாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. பிரபு நான் உங்களுக்கு கோஹோஸ்ட் பண்ணிட்டேன் இல்லையா எஸ் மாதாஜி. டாக்டர் பிரபு? எஸ் மாதாஜி. நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு 11வது அத்தியாயம் பார்க்கணும் இல்லையா? ரொம்ப அழகா வந்து பாட்டு பாடினீங்க எல்லாரும், ஸ்லோகங்கள் சொன்னீங்க. ஹரே கிருஷ்ணா. சோ அத்தியாயம் 11 உன்னத தொண்டின் பல்வேறு கோணங்கள் என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாகவதர்கள் அப்படின்னு சொல்றவங்க யாரு அப்படின்னாக்கா தூய பக்தர்கள். எதையும் பகவானிடத்துல இருந்து எதிர்பார்க்காம பக்தி தொண்டு செய்யறவங்க பாகவதர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகா பாகவதர்கள். சோ அவங்க ஏன்னா அவங்க எதுவும் எதிர்பார்க்கறது இல்லை அப்படின்னு. நம்ம எதுல இருந்து படிக்கணும் பிரபு? இந்த சரணடைய தேர்ட் பேராகிராஃப் படிக்கணும் இல்லையா? ஓகே. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்கு தகுதியுடைய ஒருவனை பற்றி விளக்குகின்றார். எப்படி விளக்குறாரு அப்படின்றத பார்க்கலாம். அவர் எப்படி இருக்காரு அப்படின்னாக்கா புதிய பக்தர்களும் முழுமுதற் கடவுள் மீதான அன்பில் சிறிது வளர்ச்சி பெற்றவர்களும் அவர்களது பக்தியின் அளவிற்கேற்ப புலனுகர்ச்சி செயல்களில் ஆர்வமற்றவர்களாக இருக்கின்றார் என்று கூறுகின்றனர். சின்னதா நம்ம பகவான் மேல பக்தி தொண்டு செய்யும் போது கூட நமக்கு வந்து இந்த புலனுகர்ச்சி செயல்கள் எல்லாம் வந்து நம்மளை விட்டு போயிடும். எத்தனை பேர் இதை ஃபீல் பண்ணிருக்கீங்க? நம்ம எல்லாரும் ஒரு ஒரு நிலையில இருக்கோம். முன்னாடி வந்து நமக்கு வந்து நிறைய மற்ற பௌதிகமான விஷயங்கள் வந்து ஆசை இருக்கலாம். நான் இங்க போகணும், படத்துக்கு போகணும், நிறைய புடவை வாங்கணும், அந்த மாதிரி எல்லாம் ஆசை இருந்திருக்கலாம். ஆனா எப்ப நம்ம பக்தி மார்க்கத்துல வந்துட்டோமோ அந்த பௌதிகமான ஆசைகள்லாம் போய் நம்மளுடைய நேரத்தை அதிகமாக பக்தியில ஈடுபடுத்தணும் அப்படின்ற ஆர்வம் எத்தனை பேருக்கு வந்திருக்கு? இல்ல இந்த மாற்றம் யாராவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? ஆமாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா நான் பேசுது? ஆமாங்க மாதாஜி. இப்ப நிறைய வந்து கிளாஸ் 108வது பேஜ் நம்பர் 81 இல்ல 108வது பேஜ் நம்பர் 108 நான் பேஜ் ஒரு நம்பர். கேள்வி கேட்டா அதுக்கு மாதாஜி பதில் சொல்றாங்க. ஓகே சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி இப்ப வந்து நிறைய நம்ம இந்த கிளாஸ் கேக்குறதுலயும் இதுலயுமே பாகவதம் படிக்கிறது, பகவத்கீதை படிக்கிறதுலதாங்க மாதாஜி நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றேன் நானு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நம்ம எல்லாருக்குமே அந்த மாதிரியான ஆசைகள் அப்படி இருந்தது அப்படின்னாக்கா எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம முன்னேறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு இந்த பௌதிகமான விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்காரு. அதுக்கு மேல நம்ம புனித யாத்திரை போகணும், அர்ச்ச விக்கிரக வழிபாடு பண்ணணும், அந்த மத்த விஷயங்கள்ல டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு பதிலா படிக்கணும் பக்தர்களோட சங்கத்துல இருந்து. அந்த மாதிரியான விருப்பங்கள் வந்து நமக்கு அதிகமாகும். அது இட் ஷோஸ் தட் நம்ம வந்து ப்ராக்ரஸ் ஆயிட்டு இருக்கோம் அப்படின்றத வந்து சொல்லுது. ஸோ அது மட்டும் இல்லை, இங்க என்ன சொல்றாங்க, நம்ம என்ன செயல்கள் செய்தாலும் அதனுடைய பலன்களை கிருஷ்ணருக்காக செலுத்தப்பட வேண்டும். ஈவன் நம்ம சாண்டிங் பண்ணும்போது கூட வந்து நம்ம என்ன பண்றோம், பகவானுக்கு வந்து அர்ப்பணம் பண்றோம். அப்படி செய்யும் போது அதுல கூட அந்த நாம ஜபம் பண்றதுல கூட நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் நமக்கு வந்து அதை கூட நம்ம பகவான் இடத்திலே நம்ம சமர்ப்பிக்கின்றோம். அதுல கூட நமக்கு பற்று இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுவும் கூட பகவானுக்கு செய்யப்படும் தொண்டு, எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணிக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணன். சோ இதில் பகவான் எஜமானராக இருக்கின்றார், நான் தொண்டனாக அதாவது சேவகனாக இருக்கின்றேன் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. சோ நாரதீய புராணத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு, இந்த தொண்டு மனப்பான்மை எங்கனம் உயர்வானது என்று அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அதுல நமக்கு வந்து மனம், வாக்கு, உடல், அதனால பகவானின் பக்தி தொண்டில் தொடர்ந்து ஈடுபட்டிருப்பவர். நம்ம இதை பகவத்கீதையிலையும் பார்த்திருக்கோம் இல்லையா? நம்ம வந்து எல்லா ஆசிரமத்துல இருக்கவங்களும் எல்லா தர்மத்துல இருக்கவங்களும் வர்ணத்துல இருக்கவங்களும் வந்து 3 விஷயத்த செய்யணும். தானம், தர்மம், தவம். தவம் எப்படி செய்யறது, இந்த உடல், மனது, வாக்கு, அந்த 3த்தையும் எப்படி பயன்படுத்தி சத்துவ குணத்துல எப்படி வந்து தவம் செய்வது அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. இந்த உடலை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணணும், பகவானுடைய அர்ச்ச விக்கிரக
வலம் வருதல், புனித யாத்திரை போறதல், அவங்களுக்கு வந்து நமஸ்காரம் பண்றதல், அர்ச்சனை பண்றது, வந்தனம் பண்றது, அபிஷேகம் பண்றது, இந்த மாதிரி உடலை உபயோகப்படுத்தி செய்யக்கூடியது. மனம் எப்பவும் பகவானுடைய ஸ்மரணத்துல இருக்கிறது. பேசுறது எப்பவும் வந்து அவருடைய நாம ரூப குணலீலைகளை மத்தவங்களுக்கு எடுத்து சொல்றது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தவம், நம்மை நாமே புனிதப்படுத்திக் கொள்வதற்குண்டான செயல்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இவங்க பகவானின் பக்தி தொண்டில் தொடர்ந்து ஈடுபட்டிருப்பவன் அல்லது பகவானின் பக்தி தொண்டில் நேரடியாக ஈடுபடவில்லை என்றாலும் அவ்வாறு செய்ய விரும்புகிறவன் கூட விடுதலை பெற்றவனாகவே கருதப்படுகின்றான். நேத்து மாதாஜி சொன்னாங்க, ராதா மாதாஜி, இந்த மாதிரி நான் வண்டியில போயிட்டு இருக்கும் போதே அன்னைக்கு இதெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா முடியல. நான் என்ன பண்ணுவேன், மனசுக்குள்ளேயே நான் வந்து சமைச்சு பகவானுக்காக நான் வந்து நைவேத்தியம் பண்ற மாதிரி நினைச்சுக்குவேன். அதை பாருங்க, நேத்து நம்ம இப்ப சொன்னாங்க அவங்க, இங்க பாருங்க, அவ்வாறு செய்ய விரும்புகிறவன் கூட விடுதலை பெற்றவனாகவே கருதப்படுகின்றான் என்று கூறப்படுகின்றது. பகவானுக்காக நாம சின்னதா விஷயத்த நம்மளால இயலாத சூழ்நிலையில இருக்கோம், ஆனா இதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டா கூட நம்ம என்ன பண்றோமா, அந்த பௌதிக விஷயங்கள்ல இருந்து விடுதலை பெற்றவர்களாக கருதப்படுகின்றோம். நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு. நட்பு இது இப்ப வந்து நம்ம வந்து முதல்ல அந்த பாவம் நமக்கு வேணும். நாம பகவானுடைய சேவகன், அவருக்கு வந்து பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்ற அந்த பாவம் வேணும். இப்ப சாக்கிய ரசத்துல எப்படி சக்கானா நண்பன் இல்லையா, அந்த நட்பு மனப்பான்மையில எப்படி பக்தி தொண்டு பண்றதுன்னு பத்தி பாக்குறோம். நட்பு மனப்பான்மையில் செய்யப்படும் பக்தி தொண்டினை 2 வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு, பகவானின் நம்பிக்கைக்குரிய பணியாளனாக செயல்படுவது, அவருக்கு ட்ரஸ்டபிளான ஒரு பர்சனா செயல்படுறது. இன்னொன்னு, பகவானின் நலன் விரும்பியாக செயல்படுறது. நம்ம வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கும்னு நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி. சோ பகவானின் பக்தி தொண்டில் நம்பிக்கை உடைய பக்தன் உன்னத வாழ்வு தலத்தினை அடைவோம் என்னும் நம்பிக்கையுடன் ஒழுங்குமுறை விதிகளை முறைப்படி பின்பற்றுகின்றான். சோ எப்ப வந்து அவரே கதி அப்படின்னு இருக்குமோ அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட விதிமுறைகள் எல்லாத்தையும் ரொம்ப ஸ்ரத்தையா ஃபாலோ பண்ணுவாங்க. அவருடைய நம்பிக்கைக்குரிய பணியாளனாக இருக்கிறது, சேவகனாக இருக்கிறது ஒரு விதம். இன்னொரு விதம் வந்து அதுதான் தாசிய ரசத்தை நம்ம பார்க்கலாம் இங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய நலன் விரும்பியாக இருக்கிறது. எப்ப வந்து பகவானே கதின்னு அவர் மேல முழு நம்பிக்கையோட ஒருத்தர் இருக்கானோ அவன் என்ன பண்றாங்க, உன்னதமான வாழ்வு தலத்தினை நாம் அடைவோம், அவரே கதின்னு நினைக்கும் போது நாம அந்த உயர்ந்த நிலைக்கு போறோம். ஒழுங்குமுறை விதைகளை முறைப்படி பின்பற்றுகின்றான். நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு செய்வதில் 2ஆம் வகையை சேர்ந்தவன் முழுமுதற் கடவுளின் நலன் விரும்பியாக இருக்கின்றான். கிருஷ்ணரை எப்படி வந்து அவருக்காக நம்ம இது பண்ணா பிடிக்கும். நம்ம வந்து நைவேத்தியம் பண்றோம் அப்படின்னாக்க நம்ம சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிச்ச விஷயத்த செஞ்சு அதுல கர்மிக் ரியாக்ஷன்ஸ் வராம இருக்கிறதுக்காக அவருக்கு அர்ப்பணம் பண்றோம். ஆனா தூய பக்தர்கள் எப்படின்னா, இது என்னோட கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த விஷயங்கள் நமக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு அவருக்காக பார்த்து நம்ம செயல்கள் செய்வோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பகவான் ஒரு உபதேசகரை தமது இனிய பக்தனாக ஏற்றுக்கொள்கின்றார். அந்த தூய்மையான பக்தனை, எப்பொழுதும் என்னை பத்தியே நான் நினைச்சிட்டு இருக்கான் இல்லையா, அந்த உண்மையான பக்தனை நான் அப்படியே ஏற்றுக்கொள்கின்றேன்றது சொல்றார். கீதா ரகசியத்தை பொதுமக்களுக்கு போதிக்கும் எவனொருவனும் கிருஷ்ணருக்கு பிரியமானவன். ஹரி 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 போல் ஹரே கிருஷ்ணன். நம்ம 3 விதமான விஷயங்கள் பார்க்கிறோம். ரகசியமான அறிவு, மிக ரகசியமான அறிவு, மிக மிக ரகசியமான அறிவு. என்னது ரகசியமான அறிவு? நான் நினைச்சுட்டு இருக்கேன் இல்லையா, நான் இந்த உடல் அல்ல, ஜீவாத்மா, நான் நித்தியமானவன், அந்த ஜீவாத்மா நித்தியமானது, அது பகவானுடைய ஒரு அங்கம். பகவான் எப்படி நித்தியமானவரோ அது போல இந்த ஜீவாத்மா உள்ள இருக்கக்கூடிய அந்த சோல், அந்த ஆத்மாவும் வந்து நித்தியமான ஒன்று. நான் வந்து இதை வந்து இந்த உடலோட நான் அடையாளப்படுத்திக் கொள்கின்றேன். நான் ஒரு பெண் அப்படின்னு நான் இந்த உடலை அடையாளப்படுத்திக் கொள்கின்றேன். ஆனா அது வந்து உண்மை அல்ல. இந்த உடல் மாறிக்கொண்டே இருக்கும். இந்த உடல் எடுத்ததற்கு உண்டான காரணங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன், இந்த உடலை விடுத்து வேறொரு உடலுக்கு போவேன். இப்படியே போயிட்டே இருக்கிறதுனால அந்த முடிவு கொண்டு வரதுக்கு என்ன அப்படின்னாக்கா பக்தி தொண்டு மட்டும்தான் வழி. சோ முதல் இது ரகசியமானது என்னன்னா, நான் இந்த உடல் அல்ல. அதுதான் வந்து முதல். மிக மிக ரகசியமான அறிவு என்ன அப்படின்னாக்கா பக்தி தொண்டு. பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதனால் மட்டுமே அவரை அடைய முடியும் அப்படின்ற அந்த ஞானம். சோ இங்க நமக்கு தெளிவா கொடுத்திருக்கார். பிரபுபாதருடைய நோக்கமே என்னன்னா ஆச்சார் பிரச்சார். சோ எல்லாரும் நியமங்களை ஃபாலோ பண்ணணும், அதே மாதிரி அதை மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லி அவங்களையும் நம்மளோட நிலைக்கு கொண்டு வரணும். அதுக்காக தான் நம்ம வந்து இப்ப தமிழ் டிபார்ட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய டீச்சிங் பண்ணக்கூடிய சேவை, அந்த பக்தர்களை வந்து நம்ம அதிகரிச்சுட்டே இருக்கும். இப்ப நீங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டே போறீங்க. இப்ப L3 இதை முடிச்சதுக்கு அப்புறம் எதுக்கு L4ன்னு வச்சு ஒரு பிரசன்டேஷன் பண்ண வைக்கிறோம். அப்ப அந்த ஃபியர் நம்மளை விட்டு போகும். அது நீங்க L5 போகும்போது இவ்வளவு நாள் எப்படியோ அதை விட்டுட்டு L5ல பக்தி சாஸ்திரி ரொம்ப ஸ்ரத்தையோட ஃபாலோ பண்ணணும்.
அதுல இருக்கக்கூடிய விதிமுறைகள் என்ன நமக்கு ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்காரு. மங்களார்த்தி அட்டன் பண்ணணும், 16 மாலைகள் ஜபம் பண்ணணும், 4 நியமங்களை ஃபாலோ பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களோட சங்கம் ஏபிசிடி காலையில சாதனா பக்தியோட கிளாஸ் எடுத்தாங்க மாதாஜி. ஸோ அந்த அந்த விஷயங்களை நமக்கு வந்து ஃபாலோ பண்ணணும். இல்ல என்னால அது முடியலன்னா யூ டேக் அ பிரேக். நீங்க உங்களை தயார் பண்ணிட்டு அப்புறமா பக்தி சாஸ்திரம் ஈஸியான விஷயம் கிடையாது. நம்ம அதை எடுத்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பா அந்த நியமங்களை ஃபாலோ பண்ணணும். நம்ம வி ஆர் என்ட்ரிங் இன் டு அந்த குரு பரம்பரா சிஸ்டம். அதனால ரொம்ப லைட்டாலாம் எடுத்துக்கவே கூடாது. ஸோ பக்தி சாஸ்திரி நீங்க அடுத்த L5 போறீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்மளை தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். அதெல்லாம் நீங்க இது பண்ணிட்டு பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஞானத்தை விருத்தி பிரபுபாதர் நமக்கு கொடுத்திருக்காரு. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு, பக்தி சாஸ்திரி, பக்தி வைபவ், பக்தி வேதாந்தா. ஏன்னா இப்ப எங்களுக்கு 2 நாளுக்கு முன்னாடி ஓரியன்டேஷன் நடந்தப்ப, நேத்து ஓரியன்டேஷன் நடக்கும்போது இதெல்லாம் எங்களுடைய குருமார்கள் எங்களுக்கு சொன்னாங்க. ஸோ அதுதான் வந்து நம்ம சொல்றோம். ஸோ அவர் வந்து பிரபுபாதர் நமக்கு கொடுத்திருக்காரு, இதெல்லாம் படிக்கணும் என்னுடைய பக்தர்கள். ஏன் அப்படின்னா அப்ப அந்த முழுமையான ஞானத்தோட நாம மத்தவங்களையும் பக்தி மார்க்கத்துல கொண்டு வர முடியும். எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. பகவான் ஒரு உபதேசகரை தமது இனிய பக்தனாக ஏற்றுக்கொள்கின்றார். ஏன் அப்படி இனிய பக்தனாக ஏற்றுக்கொள்ள நம்ம பார்க்கிறோம் 18வது அத்தியாயத்துல, எவனொருவன் இந்த உன்னத ஞானத்தை எல்லார்கிட்டையும் எடுத்து சொல்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். இந்த கீதா ரகசியத்தை பொதுமக்களுக்கு போதிக்கும் எவனொருவனும் கிருஷ்ணருக்கு பிரியமானவன். மனித குணத்தில் அவனுக்கு ஈடு இணையே கிடையாது. 18வது அத்தியாயத்துல பார்த்திருக்கோம் இல்லையா? அதனால அவங்க கண்டிப்பாக பகவானை சென்றடைவது உறுதி அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதனால இங்க இருக்க அத்தனை பேரும், எத்தனை பேர் இருக்கும், 20 பேர் ஆக்சுவலா நம்மளோட குரூப். ஸோ அத்தனை பேரும் கண்டிப்பாக ஒரு பிரச்சாகராக மாற வேண்டும். அதுக்கு உண்டான தகுதிகளை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். மகாபாரதத்தில் திரௌபதி, கண்டிப்பா சொல்றேன், இந்த பிளாட்ஃபார்ம் நீங்க எத்தனை மத்த இஸ்கான்ல இருக்கிற மாதிரி கிடைக்க வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க எல்லாத்துலயும் பார்ப்பாங்க. நீங்க அவங்க ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுல வந்தால் ஒழிய நமக்கு வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்கு, ஒரு சின்ன கிளாஸ் எடுக்கிறதுக்கு கூட ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால நமக்கு இந்த சேவை பிளாட்ஃபார்ம் கிடைச்சிருக்கு. அதுக்கு உண்டான இதுதான் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா. மாதாஜி ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க. 16 மாலைகள் பண்ணணும். நீங்க வந்து ரெகுலரா சத் சங்க இந்த இதுக்கு வாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு கிளாஸ் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. அதுக்கு முன்னாடி நமக்கு உண்டான அந்த தகுதிகளை வளர்த்து கொள்ள வேண்டும். அதனால கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அதை ஒழுங்கா பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகாபாரதத்துல திரௌபதி, போற்றுதற்குரிய கோவிந்தா, உமது பக்தன் வெல்லப்பட மாட்டான் என்பது உமது உறுதிமொழியாகும். அதாவது பக்தன் வெல்லப்பட மாட்டான்னா அவர் வீழ்ச்சி அடையவே மாட்டார்கள். ஏன்னா ஸ்ரீ கிருஷ்ணரே சொல்றார், பக்தி மார்க்கத்துல ஒரு இன்னியளவும் கூட வீழ்ச்சின்றதே கிடையாது. என்னுடைய பக்தன் எப்பொழுதும் வீழ்ச்சடைய மாட்டான்றதை உறக்க சொல் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கிட்ட வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றார். அததான் அவங்க இங்க சொல்றாங்க. உமது வாக்கினை நான் நம்புகின்றேன். ஆகவே எல்லா விதமான துன்பங்களிலும் நான் உமது உறுதிமொழியினை நினைத்து அதனாலேயே வாழ்கின்றேன். அங்க பாக்குறோம் அத்துணை அவையோர்கள் இருக்காங்க, பெரிய பீஷ்ம பிதாமகர் இருக்காரு, அத்தனை பெரிய ஆச்சாரியர் இருக்காங்க, கணவர்மார்கள் 5 பேர் இருக்காங்க. ஒருத்தராலையும் ஒண்ணுமே பண்ண முடியலையே. அவங்க துவாரகாபுரி கிருஷ்ணான்னு அப்புறம் எப்ப அவங்க வந்து கிருஷ்ணரை மனசுல நினைச்சு, இனி என்னால என் சக்திக்கு ஈடு எதுவுமே இல்லை, என்னோட சக்திக்கு வந்து எதுவும் பண்ண முடியாது, கிருஷ்ணான் 2 கையும் உயர்த்திட்டதுக்கு அப்புறம் பகவான் விட்டுட்டாரா என்ன? அந்த அளவுக்கு நம்மளுடைய இது வந்து சரணாகதி வந்து அப்படி இருக்கணும். அவரிடத்தில் மட்டுமே நம்மளுடைய முழுமையான நம்பிக்கையும் உறுதியும் அன்பும் வந்து அவரிடத்துல வைக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க அவங்க சொல்றது, உங்களுடைய உறுதிமொழியினை நினைச்சு நீங்க இருக்கீங்கன்னு தெரிஞ்சுச்சுன்னா சும்மா பேரளவுல மட்டும் இல்ல, அப்ப நீங்க கண்டிப்பா என்னை காப்பாத்துவீங்க, நீங்களே என்னுடைய கதி அப்படி நம்ம இருக்கும்போது ஹரே கிருஷ்ணா, அதுதான் பின்னாடியும் வருது. ஓகே, அதனாலேயே நான் வாழ்கின்றேன்னு சொல்றாங்க. இதன் பொருள் என்னவென்றால், திரௌபதியும் அவளது 5 கணவர்களும் பாண்டவர்களும் துரியோதன மற்றும் அவனது துணைவர்களால் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டனர். அவர்கள் அனுபவித்த துன்பம் சொல்லி முடியாததாகும். வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாக இருந்தவரும் சிறந்த வீரருமான பீஷ்மதேவரே சில சமயம் அவர்களை எண்ணி கண்ணீர் வடித்திருக்கின்றார். அவர் பாண்டவர்கள் தர்மம் தவறாதவர்களாகவும், திரௌபதி உண்மையில் அதிர்ஷ்ட தேவதையாகவும், கிருஷ்ணர் அவர்களின் உயிர் நண்பராகவும் இருந்தும் அவர்கள் துன்பப்பட நேரிட்டதே என்று எப்போதும் வியப்படைவார். அவர்களின் துன்பம் சாதாரணமானதாக இல்லாத போதிலும் திரௌபதி மனசோர்வு அடைந்ததே இல்லை. கிருஷ்ணர் அவர்களின் நண்பராதலால் இறுதியில் அவர் தங்களை காப்பாற்றி விடுவார் என்று அவள் நன்கறிவாள். சோ இங்க வந்து பாக்குறோம், வெளியில இருந்து பாக்குற நமக்கு தான் வந்து ஆஹா, பஞ்சபாண்டவர்கள் எவ்வளவு தர்மங்களை ஃபாலோ பண்ணாங்க, ஸ்ரீ கிருஷ்ணர் அவருடைய நண்பன் இருந்தும் இதெல்லாம் ஏன் இவ்வளவு கஷ்டம் அப்படின்னா, அந்த அவங்க அதுல வந்து ஒவ்வொருத்தருடைய
கிருஷ்ணனுடைய தன்மையை உலகிற்கு எடுத்து காட்டுவதற்காக பகவான் செய்த ஒரு லீலையாக நம்ம அதை பார்க்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதே போன்ற கருத்து. ஆனா நம்ம தான் வெளியில இருந்து நம்ம தான் பார்க்கணும். ஆஹா எவ்வளவு கஷ்டம் அவங்களுக்கு இல்ல, பிறந்ததுல இருந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஆனா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பெரிய பாக்கியவான்கள். சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அவங்க கூட எப்பவும் இருக்கார். குந்தி மகாராணி சொல்றார், என்ன சொல்றாங்க அவங்க, எனக்கு வந்து என்னுடைய என்னுடைய குலத்தவர்களும் வேண்டாம், என்னுடைய கணவன், பெண்ணுக்கு 2 இது இருக்கு இல்லையா, பெத்தவங்க வழியா வரவங்க ஒரு ஒரு பரம்பரை, கணவனை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கணவன் மூலமாக வரக்கூடிய பரம்பரை இன்னொன்னு. சோ அவங்க 2த்துமே எனக்கு வேண்டாம், எனக்கு நீ மட்டும் போதும், எனக்கு துன்பத்தை மட்டுமே கொடுத்து கொண்டு இரு கிருஷ்ணா, அப்பதாவது நான் உன்னை வந்து எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருப்பேன். ஏன்னா நீ துன்பம் கொடுத்துட்டேன்னா காப்பாத்துறதுக்கு நீ கண்டிப்பா ஓடி வருவாய், அதனால எனக்கு வந்து கஷ்டத்தையே நீ கொடு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. சோ இங்க அவங்க வந்து மனசோர்வு அடைந்ததே இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதே போன்ற கருத்து ஸ்ரீமத் பாகவதம் 11வது காண்டம் 2ஆம் அத்தியாயம் 53வது ஸ்லோகத்துல, அதில் ரிஷபதேவரின் மைந்தரான ஹவி என்பவர் மகாராஜா நிமியிடம் கூறுகின்றார். ஓகே, 11வது காண்டம் வரப்போறது. அன்பிற்குரிய அரசனே, பரமபுருஷனின் தாமரை திருவடிகளின் சேவையில் ஒரு கணம் கூட பிரியாது தேவேந்திரனாலும் கூட இது போன்ற சேவை விரும்பப்படுகின்றது. இதைவிட வணங்கத்தக்கதோ விரும்பத்தகாதது வேறொன்றும் இல்லை என்று உறுதியான நம்பிக்கையுடையவன் முதல் பிரிவை சேர்ந்த பக்தன். ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுக்கு தான் பிரபுபாத நமக்கு சொல்றாரு, ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா அப்படிங்கிறார். ஸோ இங்க வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ரிஷபதேவர் தன்னுடைய மகன் ஹவி, அப்புறம் ரிஷபதேவருடைய மகனான ஹவி வந்து நிமி மகாராஜர் கிட்ட வந்து சொல்றார். என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, எப்பவும் பகவானுடைய தாமரை திருவடிகளுக்கு தொண்டு செய்து கொண்டே இருக்க வேண்டும் நினைக்கிறாங்க இல்லையா, அவங்கதான் வந்து முதல் தரமான பக்தர்கள். நம்மளுடைய குருமார்கள்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா, என்ன உடல் உபாதைகள் இருந்தாலும் அது ஒரு துச்சமா வச்சுட்டு அந்த ரகசியம், முதல் ரகசியம், நான் இந்த உடல் அல்ல அப்படின்றத அவங்க முழுமையாக புரிந்து கொண்டதுனால இந்த உடல் உபாதைகள்லாம் அவங்களுக்கு பெரிய விஷயமே இல்லை. இப்பதான் அதிகப்படியான பக்தி பண்றாங்க. அது போல நம்மளுடைய ஆச்சாரியர்கள் எல்லாமே, குருமார்கள் எல்லாமே ஒரு பெரிய நமக்கு வந்து முன் உதாரணம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அவர் வந்து ஸ்கோலினஸ் கோபாலகிருஷ்ண கோஸ்வாமி மகாராஜ் பார்த்தீங்கன்னா, எந்த ஊர்ல இருந்தாலும் எவ்வளவு லேட்டா தூங்கினாலும் கூட மங்களார்த்தியை மட்டும் அவங்க மிஸ் பண்ணதா இதே இல்லையா. அவர் வந்து மங்களார்த்தி மிஸ் பண்ணவே மாட்டாராம். அவர் எந்த ஊர்ல இருந்தாலும் மங்களார்த்திக்கு அந்த டெம்பிள் போயிடுவார். அதோட பலன் நீங்க பார்த்துருக்கலாம். அவங்க இப்ப கோலோக விருந்தாவனம் போயாச்சு, தூக்கத்துல கூட பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த இது பண்றாரு. அது அவங்க அவங்க போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ நிறைய வைரல் ஆச்சு, எல்லாரும் அதை வந்து பார்த்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ எப்பொழுதும் அவங்களோட ஸ்மரணத்தில் அவங்க எத்தனை வருடங்களாக இருக்காங்க, எத்தனை சாஸ்திரம் படிச்சிருக்காங்க, இப்பவும் ஸ்ரீ கிருஷ்ணா புக் படிச்சுட்டு தான் அவங்க வந்து தூங்குவாங்க, எவ்வளவு லேட்டா இருந்தாலும். ஸோ நம்முடைய ஆச்சாரர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய உதாரணம். அதுக்குதான் ஸ்ரீ கிருஷ்ண சொல்லிக்க தத்விதி பிரணிபாதேன பரிபிரஷ்னேன சேவையா. குருமார்கள் தன்னுணர்வை பெற்ற ஆச்சாரியர்களுக்கு பணிவான சேவைகளை செய்து பணிவாக அவரிடத்திலிருந்து நாம ஞானத்தை பெற வேண்டும். ஏன் அப்படின்னாக்கா அவங்க தன்னுணர்வு பெற்றவர்கள், சாஸ்திரத்துல சொன்ன ஞானத்தை எடுத்துக்கொண்டு அதே போல வாழ்க்கையை நடத்தி மற்றவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது இல்லையா. சோ அவங்களதான் வந்து முதல் பிரிவு பக்தர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா எப்பவும் பகவானை நினைச்சிட்டே இருக்காங்க. சோ ஸ்ரீல ரூப கோஸ்வாமி முழுமுதற் கடவுள் மீதான அன்பில் சிறிதளவு வளர்ச்சி பெற்றுள்ள ஒரு புதிய பக்தன் பக்தி தொண்டுக்கு நிச்சயம் தகுதி உடையவனாவான். சின்னதா ஒரு ருஷி இருந்தாதான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா பக்திக்கு உள்ளாரே வர முடியும். எல்லாரும் அவ்வளவு சாதாரணமா கிருஷ்ண பக்தியில வர முடியும். நம்மளுடைய பூர்வ ஜென்ம பலன் நாம வந்து அது மேபி பகவானுடைய நாமத்தை சொல்றதா இருக்கலாம், இல்ல மங்களார்த்தி அட்டன் பண்றதாக இருக்கலாம். ஏதாவது ஒரு பக்தி தொண்டுல நமக்கு அது ருசி வருது இல்ல உள்ள வந்திருக்கும் அப்படின்னாக்கா அது நம்மளுடைய பகவானுடைய கருணை. நம்ம அவங்க வந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு முறையேனும் பகவானுடைய நாமத்தை சொன்னா அவங்க பக்தர்கள் அப்படின்னு நமக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்காங்க. சோ ஒரு புதிய பக்தன் பக்தி தொண்டுக்கு நிச்சயம் தகுதியுடையவன். அவன் இது போன்ற பக்தி தொண்டில் உறுதியுடன் நிலை பெறும் பொழுது அவனது உறுதி செய்யப்பட்ட நிலையானது அவனது பக்தி தொண்டில் ஒரு ரகசியமான அங்கமாகின்றது. எப்ப நம்ம வந்து உறுதியோட அந்த வெல் டிட்டர்மைண்ட் மைண்டோட நம்ம இருக்கோமோ அதுதான் ரொம்ப முக்கியம் பக்தியில. சில சமயம் பகவானின் நம்பிக்கைக்குரிய ஒரு நண்பனாக அவருக்கு தொண்டு செய்வதற்காக ஒரு தூய பக்தன் ஆலயத்தில் படுத்திருப்பதை நாம் காணலாம். ஒரு பக்தனின் நட்பு முறையிலான இந்த நடத்தியானது ராகானுக அல்லது தன்னிச்சையானது என்று ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. நம்ம 2 விதமான பக்தியை பார்த்துட்டு இருக்கோம், வைதீக பக்தி, ராகானுக பக்தி. வைதீக பக்தி அப்படின்னாக்கா ஒழுங்குமுறை விதைகளை நம்ம ஃபாலோ பண்றோம். ராகானுக பக்தி அப்படின்றது தன்னிச்சையாக இயல்பாகவே அது வருது.
நம்ம சொல்லி வந்து ஒரு தாய் வந்து குழந்தைய பாத்துக்கணும்னு இல்லை, அது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வரும். நீங்க அது வந்து பாத்தீங்கன்னா எப்ப குழந்தைய நினைச்சாலே இந்த அந்த குழந்தை பிறந்த கொஞ்சம் அந்த முதல் வருடங்கள்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைய நினைச்சாலே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தாய்மையோட அன்பு பால் சுரக்கிறது நம்ம பார்க்கிறோம். So அது வந்து தானாகவே வரக்கூடிய அந்த அன்பு அது எப்ப இருக்கும் அப்படின்னாக்கா நம்ம தான் போய் பகவானுக்கு சேவை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்ல. ஆனாலும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பாவம் இருக்கு. என்னுடைய கிருஷ்ணர் நான் வந்து அவருக்கு இந்த சேவைகள் எல்லாம் பண்ணணும்ட்டு அங்கேயே கோவிலே உறங்கி கொண்டு இருக்கக்கூடிய பக்தர்களும் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒழுங்குமுறை விதிகளின்படி முழுமுதற் கடவுளின் ஆலயத்தில் ஒருவர் படுக்க கூடாது என்ற போதிலும் முழுமுதற் கடவுளின் மீது தானே பொங்கி எழும் இந்த அன்பானது நட்பு மனப்பான்மையும் பக்தி தொண்டு என்னும் பிரிவில் சேர்க்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். பகவானுக்கு எல்லாவற்றையும் செலுத்துதல் வந்து நண்பனாக பார்த்தாச்சு. தன்னை முழுவதுமாக அடைக்கலம் கொடுப்பது பற்றியது ஒரு அருமையான விளக்கம் ஸ்ரீமத் பாகவதம் 11வது காண்டம் 29வது அத்தியாயம் 34 ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. என்ன? தனது செயல்கள் அனைத்தையும் துறந்து தன்னை முழுவதுமாக என்னிடம் அடைக்கலப்படுத்துபவன் என்னால் இம்மையிலும் மறுமையிலும் எல்லா வகையிலும் காக்கப்படுகின்றான். மேலும் மேலும் ஆன்மீக வாழ்வில் வளர்ச்சி பெற நான் அவனுக்கு உதவுகின்றேன். அம்மனிதன் ஏற்கனவே சாருஷ்டி பகவானுக்கு இணையான செல்வம் பெறுதல் பெற்றவனாக அறியப்படுகின்றான். 5 விதமான முக்தியை பார்த்தோம் இல்லையா? சாலோக்கிய, சாரூபிய, சாருஷ்டி, பகவானுக்கு இணையான செல்வம் பெறுது. பகவத்கீதையிலும் கிருஷ்ணரின் தாமரை திருவுகளில் ஒருவன் சரணடைந்தவுடன் அவர் அவனது பொறுப்பை தாம் ஏற்றுக்கொண்டு அவனது பாவங்கள் அனைத்திலிருந்தும் அவனை காப்பதாக அவனுக்கு உறுதியளிக்கின்றான். கவலைப்படாத, என்கிட்ட சரணடைந்துட்டு நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்றார். உன்னுடைய பாவங்களை எல்லாம் நான் ஒழித்துடுறேன். அவனது அகத்தில் அமர்ந்து கொண்டு அவனுக்கு உபதேசிக்கின்றார். அவனால் பக்தன் மிக விரைவாக ஆன்மீக நிறைவில் வளர்ச்சி பெறுகின்றான் என்று மேலே கூறியது உறுதி செய்யப்படுகிறது. எப்ப நாம வந்து பகவானுக்கு உண்மையான அந்த பக்தி தொண்டு சொல்லணும்னு நினைக்கிறோமோ, அவரிடத்துல சரணாகதி பண்றோமோ, அப்போ நமக்கு வந்து இம்மை மறுமை எல்லாத்துல வகையிலும் நம்ம வந்து காக்கப்படுகின்றோம். அஜாமலனோட கதையை நம்ம பார்த்திருக்கோம். அத்தனை பாவங்களும் செய்தார். ஒரு மனிதன் என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சுட்டாங்க. ஒரு பிராமணனாக இருந்து தாழ்நிலைக்கு போயாச்சு. இருந்தாலும் பகவானுடைய கருணை அவர் என்ன பண்றாரு, எல்லாத்துல இருந்து விடுவித்து அவர் என்ன பண்றாரு, ஒரு தூய பக்தனாக மாறக்கூடிய நிலையும் கொடுத்து 2 வருட காலங்கள் பக்தியை பண்ண வச்சு அவரை ஆட்கொள்கின்றார் அப்படின்றத நம்ம அங்க பார்க்கலாம். சோ தன்னையே சரண் கொடுப்பது ஆத்ம நிவேதனம் எனப்படும். பகவானுக்காக முழுவதுமாக, எப்படி பலி சக்கரவர்த்தி வந்து தனக்குன்னு வைத்துக்கொள்ள அவருக்கு தெரிஞ்சு போச்சு, வந்திருக்கவர் வந்து சாக்ஷாத் பகவான், இவர் தான் வந்து ஹிரண்யகசிபு கொன்றவர்ப்பா, நீ போகாத, அது சின்ன குழந்தை நினைச்சுக்காதப்பா, அது வந்து இவர் தான் வந்து சாக்ஷாத் பகவான், அவர் வந்து ஏற்கனவே ஹிரண்யகசிபு கொன்னுட்டார், நீ போகாதன்னு சொல்றாரு. தெரிந்துமே இவர் என்ன பண்றாரு, எல்லாரும் அவர்கிட்ட போய் நிக்கிறாங்க, அவர் நம்ம கிட்ட வந்து நிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பலி சக்கரவர்த்தி தெரிஞ்சுதான் போறார். அப்போ குரு வந்தனம் பண்ண குரு இது பண்றாரு, குரு என்ன அபராதம் பண்றாரு அங்க. அதனுடைய பலனாகவும் கூட அவர் வந்து பாத்தீங்கன்னா பாதாள லோகம் தள்ளப்படுறாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அதையும் தாண்டி உயர்ந்தது என்ன அப்படின்னாக்கா, பகவானால ஆட்கொள்ளப்பட்டு எல்லாரும் பகவானுக்கு வாயிற்காப்பாளனாக இருப்பாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா அவருக்கு கட்டுப்பட்டு அவர் அங்க போய் இருக்காருன்றத நம்ம பார்க்கலாம். எவ்வளவு ஒரு உயர்ந்த தன்மை பக்தனாக அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ ஆத்ம நிவேதனம்னா நம்ம முழுவதுமாக பகவானுக்கு கொடுக்கிறது. பல்வேறு அறிஞர்களை பொறுத்தமட்டில் ஆத்மா பல்வேறு விதமாக விளக்கப்படுகின்றது. ஆத்மா சில சமயம் பிரம்மம் அல்லது ஆத்மாவை குறிப்பிடுவதாக கருதப்படுகின்றது. ஆத்மா சில சமயம் மனம் அல்லது உடலை குறிப்பிடுவதாக கருதப்படுகின்றது. ஒருவன் தன்னை சரண் கொடுப்பது என்பதற்கு, ஒருவன் தனது ஆத்மாவை மட்டும் சரண் கொடுப்பது என்பதற்கு, ஒருவன் தனது ஆத்மாவை மட்டும் சரண் கொடுத்தல் என்று பொருள் அல்ல. மாறாக ஒருவன் தனது ஆத்மாவுடன் சேர்ந்து மனம், தனது உடல் எல்லாவற்றையும் பகவானின் தொண்டில் சரணடைய செய்தல் என்று பொருளாகும். முழுவதுமாக பகவானுக்காக எல்லா பக்தி தொண்டையும் செய்யறது, அது வந்து சரணாகதின்னு பார்க்கிறோம். ஸ்ரீல பக்தி வினோத் தாக்கூர் ஒரு அருமையான பாடல் ஒன்றினை ஏற்றுள்ளார். முற்றிலும் சரணடைந்த ஆத்மாவாக அவர் தன்னை அர்ப்பணிக்கும் பொழுது பாடுகின்றார். எப்படி பாடுறார்? எனது மனம், எனது வீட்டில் உள்ள செல்வங்கள், எனது உடல், இவ்வாறான எனது உடைமைகள் அனைத்தையும் போற்றுவதற்குரிய பகவானே, நான் உனது தொண்டுக்காக உம்மிடம் பணிக்கின்றேன். உங்ககிட்ட நான் எல்லாத்தையும் கொடுக்கிறேன். இப்போது அவற்றை உமது விருப்பப்படி என்ன வேண்டும் என்றாலும் செய்து கொள்ளலாம். நீரே எல்லாவற்றையும் வைத்திருக்கும் பரம உரிமையாளர். ஆகவே நீர் விரும்பினால் என்னை கொள்ளலாம், எனக்கு பாதுகாப்பு அளிக்கலாம், எல்லா அதிகாரங்களும் உண்மை சேர்ந்தன. நான் எனக்கு என்று உரிமை கொண்டாட எதுவுமே இல்லை. இங்க படைச்சிருக்கிறது எல்லாமே உங்களோடது. இதுல எதை எடுத்துட்டு இது என்னோடதுன்னு சொல்ல முடியும்? அப்படி நான் சொல்றேன் என்னோடது என் கூட கடைசி வரைக்கும் வருமா? இல்ல. இதுல எதை எடுத்து நான் வந்து பகவானுக்காக பண்றேன் அப்படின்னா ஒண்ணுமே இல்லையே. அவர்கிட்ட இருந்து எடுத்து அவர்கிட்டயே கொடுக்கறதுக்கே நமக்கு வந்து மனசு இருக்க மாட்டேங்குது இல்லையா? சோ அதுதான் இங்க வந்து சொல்றேன். எனக்குன்னு எதுவுமே கிடையாது. பக்தி வினோத் தாக்கூர் வந்து இப்படி பாடுறார். என்னோட எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்காக அர்ப்பணிக்கிறேன்.
எனக்கு பாதுகாப்பு கொடுத்தாலும் கொடுங்க, கொல்றதுனாலும் கொல்லுங்க, நான் உங்க கையில இருக்கக்கூடிய ஒரு கருவி, என்ன நீங்க என்ன வேணா பண்ணுங்கன்ட்டு. ஸ்ரீ யமுனாச்சாரியார் பகவானை வழிபடும் போது இதே போன்றதொரு கருத்தினை பின்வரும். ஸ்ரீ யமுனாச்சாரியார் பாருங்க அந்த தூய பக்தர்களுடைய தன்மை எப்படி இருக்குன்னு. போற்றுதற்குரிய பகவானே, நான் ஒரு மனிதனின் உடலிலோ அல்லது தேவனின் உடலிலோ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் எனது வாழ்க்கை பாணி எதுவாக இருந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் இந்த உடல்கள் எல்லாம் இந்த ஜட இயற்கை முக்குணங்களின் உப தயாரிப்புகள். ஹரே கிருஷ்ணன். நம்ம பார்க்கிறோம், நம்ம செய்யற ஒரு செயலை செஞ்சுட்டு நான் தான் செஞ்சேன்னு பெருசா பெருமை பேசிக்கிறோம். அது அப்படி அல்ல. இந்த செயல் எதால வருது அப்படின்னாக்க இந்த ஜட குணங்களோட இன்ஃப்ளூயன்ஸால தான் நம்ம வந்து இப்படி ஒரு செயலை பண்றோம், இல்ல நம்ம வந்து நடந்துக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ அதை இங்க இவர் சொல்ற, நம்ம என்ன உடலை எடுத்தாலும் இந்த ஜட இயற்கையோட தன்மையினால முக்குணங்களோட உப தயாரிப்புகள் அப்படின்னு சொல்ற. இந்த உடலை பெற்றிருக்கும் நான் என்னை உம்மிடம் அடைக்கலம் அளிக்கின்றேன். இப்ப இந்த உடலை வச்சிருக்கேன் இல்லையா, நான் உங்ககிட்ட அடைக்கலம் வரேன். அது உண்மைதானே. இப்ப நான் சத்துவ குணத்துல இருந்தேன், எப்பவும் பகவானுடைய ஸ்மரணத்திலே இருந்தேன்னா மேபி இந்த மனித உடலை விட உயர்ந்த ஏதாவது ஒரு உடல் கிடைக்கலாம், அது இன்னும் அதிகமா என்னுடைய பக்திக்கு சாதகமான ஒரு உடல் கிடைக்கலாம், ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கலாம், ஒரு ஆன்மீக ஆல்ரெடி அட்வான்ஸ்டு ஆன்மீக குடும்பத்துல பிறந்திருக்கலாம். சோ அந்த சூழ்நிலை என்னை இன்னும் பக்தியில எடுத்து செல்லலாம். இல்ல நான் வெறும் இந்த ரஜகுணத்திலே இருக்கேன்னா அதற்கு ஏற்றாற் போல ஒரு உடல் வாகு. சோ அப்ப அந்த ஜட இயற்கையோட குணங்களோட உப தயாரிப்பு தான் இந்த உடல் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அப்கோர்ஸ் அந்த ஜீவாத்மாவுடைய தன்மையும் அதுல இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஹரிபக்த விவேகத்தில் ஒருவன் எவ்வாறு தனது உடலை ஆத்ம நிவேதனமாக அளிக்கின்றான் என்பது பற்றிய குறிப்பு ஒன்று காணப்படுகின்றது. என்னன்னு சொல்லப்பட்டிருக்கு, விற்கப்பட்ட ஒரு விலங்கு தனது காத்தல் மற்றும் ஓம்புதலை பற்றி கருத தேவையே இல்லை. அதுபோல் நான் எனது உடலையும் எனது ஆத்மாவையும் உங்களுக்கு அர்ப்பணமாக அளித்திருக்கிறதுனால நானும் என்னை காத்தல் மற்றும் பாதுகாப்பதை பற்றி ஒருபோதும் கருத மாட்டேன். நான் தான் முழுமையா உங்ககிட்ட நான் சரணாகதி பண்ணதுக்கு அப்புறம் நான் என்ன எப்படி பாதுகாத்துக்கிறது, என்னை சுத்தி இருக்கவங்களை எப்படி பாதுகாத்து பத்தி நான் ஏன் கவலைப்படணும்? ஒருவன் தன்னையோ அல்லது தனது குடும்பத்தையோ காப்பது அல்லது பாதுகாப்பது பற்றி கவலைப்படக்கூடாது. ஒருவன் தனது உடலையும் ஆத்மாவையும் உண்மையிலேயே அடைக்கலம் கொடுத்து விட்டான் என்றால் அவனது ஒரே கவனம் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவது பற்றியதாக மட்டுமே இருத்தல் வேண்டும். எப்ப நம்ம பகவான் இடத்துல சரணாகதி பண்ணிட்டோமோ அப்ப அவருக்கு பக்தி தொண்டு செய்யறதா மட்டும்தான் இருக்கணும். ஸ்ரீ ரூப கோஸ்வாமி நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு மற்றும் ஆத்ம நிவேதனத்தில் பக்தி தொண்டு எனும் இவை இரண்டும் இருவேறு கடினமான வழிமுறைகள் என்று கூறுகின்றார். என்னது, நட்பு மனப்பான்மையால செய்யக்கூடிய பக்தி தொண்டு, ஆத்ம நிவேதனத்தில் செய்யக்கூடிய பக்தி தொண்டு, ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்றத சொல்றார். அது மட்டும் அல்லாம இருவேறு கடினமான வழிமுறைகள், ரெண்டுமே வேற வேற கடினமான வழிமுறைகள்ன்றார். என்னன்னு பார்க்கலாம். பகவானுடனான இது போன்ற உறவு முறைகள் மிகவும் அரிதாகவே காணக்கூடியவை. இது சாத்தியமா? முதல்ல இது சாத்தியமானா அது ஒன்லி அந்த எக்ஸால்டட் டிவோட்டிஸால மட்டும்தான் இதை இது பண்ணும். அர்ஜுனன் எவ்வளவு ஒரு உயர்ந்தவனாக இருந்தா பகவான் அவனுக்காக தேரோட்டியாக வந்திருக்கார், சாரதியா வந்திருக்கார். எங்கேயாவது இதை நினைச்சு பார்க்க முடியுமா? இல்ல. சோ இது வந்து மிகவும் அரிதான ஒன்று. எது ஆத்ம நிவேதனமாக பகவானுக்கு சரணடைகிறதும் அவருடைய நண்பனாக இருக்கிறதும் வந்து பெரிய அரிதான விஷயம். வளர்ச்சி பெற்ற பக்தர்களால் மட்டுமே இந்த இருமுறைகளையும் செயல்படுத்த முடியும். உயர்ந்த பாவத்துல இருக்கக்கூடிய மகாபாகவதர்களால் மட்டும்தான் இதை புரிஞ்சுக்க முடியும். இதன் கருத்து ஆழ்ந்த ஆனந்தத்துடன் கூடிய சரணாகதியை காண்பது மிகவும் அரிதானது. என்ன நான் முழுமையாக உங்களிடம் ஒப்படைச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன செஞ்சா எனக்கு என்ன ஆக போகுது? அதுதான் இங்க பகவானின் விருப்பத்திற்கு ஒருவன் முற்றிலும் தன்னை ஒப்படைத்தல் வேண்டும் என்பதாகும், அவருடைய விருப்பப்படி. சோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எதை நினைச்சு அவங்க லேமன் பண்ண மாட்டாங்க. உயர்வு தாழ்வு வெற்றி தோல்வியை பத்தி அவங்க கவலைப்படுறதே இல்லை, போயிட்டே இருப்பாங்க. பிடித்தமான ஒரு பொருளை படைத்தல். ஸ்ரீமத் பாகவதம் 11வது காண்டம். நம்ம வந்து உன்னத பக்தி தொண்டுடைய பல்வேறு கோணங்கள் என்னென்னு பார்த்துட்டு இருக்கோம். அது என்னது, நட்பு முறையில அவர்களிடத்துல பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறது, சரணாகதி ஆத்ம நிவேதனம். இப்ப அவருக்காக உன்னதமான ஒரு பொருளை படைத்தல் என்ன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா 11வது அத்தியாயம் 41வது ஸ்லோகத்துல நீங்க வந்து பார்க்கலாம். பிரபுபாதர் எல்லாத்துக்கும் வந்து சும்மா அந்த ஏர்ல வந்து அவங்க வந்து நமக்கு சொல்லல கருத்துக்களை எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திர கோட்பாட்டோட சாஸ்திர எவிடன்ஸோட வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. இதுதான் வந்து ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம்.
சோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஸ்ரீ கிருஷ்ணர் உத்தவரிடம் கூறுகின்றார். என்னன்னு சொல்றார்? அன்பார்ந்த நண்பா. நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணரும் உத்தவரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருப்பாங்க, கசின் பிரதர்ஸ். சோ அன்பார்ந்த நண்பா, எவனொருவன் தன்னிடம் இருக்கும் மிகச்சிறந்த பொருளையோ அல்லது அவனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருளையோ எனக்கு படைக்கின்றானோ அவன் எக்காலத்திலும் நன்மை அடைவான். என்ன நம்ம கிட்ட இருக்கோ அதை பெஸ்ட் ஆஃப் தி பெஸ்டா பண்ணி பகவானுக்காக நம்ம சமர்ப்பிக்கும் போது அவங்க எப்பவும் என்ன பண்றாங்க? பகவானிடத்துல இருந்து அந்த நன்மையை அடையக்கூடிய ஆசையை பெறுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். எல்லா முயற்சிகளையும் கிருஷ்ணருக்காக செய்தல். நம்ம என்னென்னலாம் இப்ப பார்த்துட்டு வந்திருக்கோம். பக்தி தொண்டு செய்யக்கூடிய மனப்பான்மை, முதல்ல எனக்கு அந்த ஆட்டிடியூட் இருக்கணும். அதுக்கப்புறம் நண்பனாக அவருக்கு வந்து பக்தி தொண்டு செய்யணும். அடுத்து ஆத்ம நிவேதனம் செய்யணும். அது போல நான் என்ன செயல் செய்தாலும் அதுல வந்து பெஸ்டா பகவானுக்காக பண்ணணும். எல்லா முயற்சிகளையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்காகவே பண்ண வேண்டும். நாரத பஞ்சராத்திரத்தில் ஒருவன் எவ்வாறு வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கிருஷ்ணரின் திருப்திக்காக மட்டுமே செயல்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கு. அதுல உண்மையில் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும். எதுல சொல்லப்பட்டிருக்கு? நாரத பஞ்சராத்திரத்துல ஒருவன் என்ன செய்து பகவானை திருப்திப்படுத்த முடியும் அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. முடிஞ்சதுன்னா அந்த புத்தகம் வாங்கி பார்க்கலாம். அப்போ நமக்கு தெரியும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு. உண்மையிலேயே பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் ஒருவன் சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கும் செயல்கள், அதுபோல் வாழ்வதற்கு தேவையான செயல்கள் என்னும் எல்லா வகையான செயல்களையும் கண்டிப்பாக செய்தல் வேண்டும். இதெல்லாம் நியமங்கள் சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா நாம அதை ஃபாலோ பண்ணணும். கிருஷ்ண உணர்வில் அவனது நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான செயல்களையும் செய்தல் வேண்டும். 2 விதமான கடமைகள் இருக்கு. நமக்கு வந்து பௌதீகம் சார்ந்த கடமை, அதே சார்ந்த ஆத்ம சார்ந்த கடமை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு பெரிய நிறுவனமோ அல்லது தொழிற்சாலையோ நடத்தும் ஒரு பக்தன் அது போன்ற உலகில் உடைமைகளிலிருந்து வரும் பயன்கள் கிருஷ்ணரின் தொண்டுக்கு படைக்க வேண்டும். அதனாலதான் நமக்கு வந்து ரொம்ப தெளிவா வந்து ஸ்ரீ ரூப கோஸ்வாமிகள் கொடுத்திருக்காரு கிரகஸ்தர்கள் எல்லாருக்கும். கிரகஸ்தர்கள்னு இல்ல, எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்ன பொருள் கிடைக்கின்றதோ அதுல 50% வந்து பக்திக்கும் பக்தர்களுக்காகவும் நம்ம ஒதுக்கி வச்சிடணும். 25% வந்து நண்பர்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும், 25% வந்து நம்மளுடைய ஃபியூச்சர் லைஃப், நமக்காக 25%. சரி, இப்போ பக்திக்கும் பகவானுக்கும் ஒதுக்கி வச்சிரும் அப்படின்னாக்கா, நான் காலையில இப்ப பெட்ரோல் போட்டுட்டு கார் எடுத்துட்டு போய் பகவானை பார்த்துட்டு வரேன் அப்படின்னா அதுல நான் என்னுடைய செலவு இருக்கு இல்லையா, அதுக்காக ஒரு ஸ்பெண்ட் பண்றேன். அதுவும் வந்து பக்தி சார்ந்தது. பகவானுக்காக ஏதாவது வாங்கிட்டு போனோம், சும்மா நம்ம கையாட்டிட்டு போக மாட்டோம். நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பார்க்க போறோம்னா அவங்களுக்கு என்ன பிடிக்கும் தெரியும். இல்லைன்னா ஏதாவது நம்மளால என்ன முடியுதோ அதை நம்ம எடுத்துட்டு போவோம். சோ அதுக்கு நீங்க ஒரு செலவு பண்ணுவீங்க. புனித யாத்திரை போனோம்னு தினமும் மந்த்லி பட்ஜெட்ல நீங்க கொஞ்சம் ஒதுக்கி வைப்பீங்க. சோ பக்திக்கு செலவு பண்றதுன்னா வெறும் அவருடைய ஜென்மாஷ்டமி அப்பவோ இல்ல மற்ற விஷயங்கள் அப்பவோ நம்ம செலவு பண்றது மட்டுமல்ல, அது சார்ந்து கிருஷ்ண உணர்வில் நாம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்காகவும் அவருடைய பக்தர்களுக்காகவும் செய்யக்கூடிய அந்த 50% ஆஃப் த சேலரி நம்ம ஒதுக்கி வைக்கிறோம் இல்லையா, அதுல வந்து அடக்கம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எனக்கு இது ரொம்ப நாள் எனக்கு கன்ஃபியூஷனா இருந்துச்சு. நம்ம வந்து மந்த்லி நீங்க வந்து கொஞ்சம் பகவானுக்காக எடுத்து வைக்கணும் போது நீங்க இது பார்க்கலாம். மற்ற மதங்கள்ல, நான் அதை பெயர் சொல்ல விரும்பல, மற்ற மதங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் சேலரி அப்படியே அவங்க கொடுத்துருவாங்க. சம்பளம் வந்து அன்னைக்கே என்ன பண்ணுவாங்கன்னா அதை எடுத்து உடனே அந்த அந்த இதுக்கு கொடுத்துருவாங்க, ஆர்கனைசேஷனுக்கு. சோ நம்ம இதுல வந்து அந்த மாதிரியா, ஏன்னா நம்ம எல்லாரும் வேற வேற நிலையில இருக்கோம். அப்ப நமக்கு ஃபேமிலி சார்ந்த விஷயங்களும் இருக்கு. நம்ம ஃபேமிலியை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நம்ம பக்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்னா குடும்பத்துல இருக்கவங்களுக்கு வந்து நெகட்டிவான இம்ப்ரெஷன் வந்துடும். அப்புறம் நம்ம யாருமே பக்தியில அனுப்ப மாட்டாங்க. ஸோ வி ஆர் ஹேவிங் லாட் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? பேலன்ஸ் பண்ணணும். குடும்பத்தையும் நம்ம பேலன்ஸ் பண்ணணும், ஆன்மீக விஷயத்திலையும் பேலன்ஸ் பண்ணணும். இதுல கொண்டு வரதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். எல்லாருக்கும் அந்தந்த ஆத்மாக்குன்னு ஒரு ஒரு இது இருக்கு. ஸோ அது சார்ந்துதான் அவங்க வருவாங்க, அது வேற விஷயம். பட் நம்ம எடுக்க வேண்டிய முயற்சின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ அதனால அதை ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம பேலன்ஸ் பண்ணணும். அப்ப இந்த கேள்வி கேட்கும்போது மாசம் மாசம் நம்ம எடுத்து வைக்கணும்னா அது எப்படின்னு போது அப்ப வந்து எனக்கு வந்து பிரபுஜி வந்து சொன்னாங்க, அப்படி அல்ல. அது நம்மளோட புரிதல். நம்ம பக்திக்காக நம்ம என்னென்னலாம் செலவு பண்றோமோ அது எல்லாமே வந்து இந்த 50% ஆஃப் த சேலரி நம்ம ஒதுக்குறதுல இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது தவிர்த்து வெறும் மந்த்லி இப்ப எனக்கு வந்து 50,000 சம்பளம் கிடைக்குது அப்படின்னாக்கா 25,000 அப்படியே நான் டெம்பிள் கொடுத்துணுமா அப்படின்னு ஒரு குவயரி டைரக்டா கேட்கணும்னா, அப்ப அவங்க சொன்னாங்க அது அப்படி அல்ல. நீங்க அதுல இருந்து என்னென்னலாம் பக்திக்காக செலவு பண்றீங்களோ அதெல்லாமே அதுல வந்து அடக்கம் ஆயிடும் அப்படின்றத அவங்க எனக்கு தெளிவுபடுத்தினாங்க. அதனால நான் ஜஸ்ட் உங்களுக்கு இன்ஃபர்மேஷனுக்காக சொல்றேன். சோ என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா,
எல்லா நிலைகளிலும் கிருஷ்ணரின் திருப்திக்காக செயல்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கு. உண்மையிலேயே பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் ஒருவன் சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கும் செயல்கள் அது போல் வாழ்வதற்கு தேவையான செயல்கள் எனும் எல்லா வகையான செயல்களையும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். பக்தி தொண்டிற்குரிய கடமைகளில் மட்டுமல்லாது கிருஷ்ண உணர்வில் அவனது நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான செயல்களையும் அவன் செய்ய வேண்டும். உலகில் கடமையிலிருந்து வரும் பயன்கள் அதுதான். சோ நம்மளுடைய அந்த உலகில் மூலமாக வரக்கூடிய பௌதிகமாக வரக்கூடிய பயன்களை நாம கிருஷ்ணனுடைய தொண்டுக்கு படைக்க வேண்டும். இது வந்து நமக்கு சொல்லிட்டார். இதை நம்ம எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் அது நம்மள இது பொறுத்தது. உண்மையை சொல்லணும்னா ஒரு புரிதல் வந்து ஃபர்ஸ்ட் நான் அந்த இதுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு நியோஃபைட்ஸ் அந்த ஜாயின் பண்ணும்போது அவ்வளவு ஒரு புரிதல் இல்லை இல்லையா. அப்ப வந்து யோசிப்பேன், என்னதான் இவங்க எப்ப பார்த்தாலும் கிருஷ்ண ஜென்மாஷ்டமிக்கு அதை கொடு இதை கொடு எதையாதுன்னு சொல்லிட்டே இருக்காங்களேன்ட்டு. அதுக்கப்புறம் அதுல இந்த பக்தி மார்க்கத்துல தொடர்ந்து இருக்கும்போதுதான் நமக்கு வந்து அது வந்து ஒரு புரிதல் ஏற்படுது. ஒரு வீட்டு இதை நம்ம மெயின்டைன் பண்ணும்போதே 4 பேர் இருக்கிற வீட்டு இதை மெயின்டைன் பண்ணும்போதே இவ்வளவு ப்ராப்ளம் வருது. பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபடும் போது அத்தனை பேருக்கு சண்டே நம்ம பிரசாதம் போடணும். பகவானுக்கு வந்து விக்கிரக வழிபாடு பண்றதுக்கு உண்டான விஷயங்கள் எது பண்ணணும், அவங்களுக்கு அபிஷேகம் பண்றது, ஆர்த்தி பண்றது, அந்த விஷயங்களை பண்ணணும். மெயினா வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து பிரசாதம் செய்து போடணும். மத்த விஷயங்கள்லாம் இருக்கு. அப்ப அதை மெயின்டைன் பண்ண எப்படி வந்து இது சாத்தியம்? அப்போல இஸ்கான்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்து செல்ஃப் சஸ்டைன் நீங்களா தான் வந்து இது பண்ணிக்கணும். அது அந்த மாதிரியான ஒரு மாடல். நீங்க ஒரு இடத்துல ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அங்க இருக்க பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த டெம்பிளை நிர்வகிக்கிறதுக்கு அவங்களே தான் மேனேஜ் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி. ஸோ அப்பதான் வந்து எனக்கு வந்து அந்த அந்த புரிதல் வந்தது. அது மட்டும் இல்ல, நம்ம ஒரு இது கான்ட்ரிபியூட் பண்றோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த அந்த உழைப்பு இல்லையா. ஸோ அதுல இருக்கக்கூடிய கர்மிக் ரியாக்ஷனும் சேர்த்து நம்ம வந்து பக்தி இதுல வந்து நம்ம ஈடுபடுத்தும் போது நமக்கு பௌதிகமாக வரக்கூடிய அந்த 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 பலன்களுடைய தன்மையும் வந்து மாறுபடுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது வந்து நம்ம வந்து சொல்றாங்க ஆச்சாரியர்கள், அதை ஃபாலோ பண்றதும் சில ஃபாலோ பண்ணாம இருக்கிறதும் வந்து நம்மளுடைய தனிப்பட்ட விஷயம், அது வேற விஷயம். சோ சரணடைந்த ஆத்மாவாக இருத்தல். ஹரிபக்தி விலாசத்தில் ஆத்ம சரணம் பற்றி பின்வருமாறு கூறப்படுகின்றது. போற்றுதற்குரிய பகவானே, உம்மை சரணடைந்துதான் உமக்குரியவன் என்பதில் உறுதியாக இருந்து அதற்காக தனது சிந்தனை, செயல், உடல் ஆகியவற்றால் செயல்படுவன் உண்மையில் உன்னத ஆனந்தத்தினை சுவைக்கின்றான். எப்போதும் பகவானுடைய ஸ்மரணத்துல அந்த இதுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா பக்தி தொண்டுல உயர்ந்து இருக்கும்போது அந்த சுவைக்கு ஈடு இணை கிடையவே கிடையாது. பௌதிகமான விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறது இல்லையா இன்பம், அதெல்லாம் வந்து தற்காலிகமானது. அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்றார், துக்காலயம் அசாஸ்வதம் இந்த பௌதிக லோகம் அப்படின்னு சொல்றார். சோ இந்த பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபடும் போது மட்டுமே நமக்கு வந்து நித்தியமான ஆனந்தம் கிடைக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நரசிம்ம புராணத்தில் பகவான் நரசிம்மதேவர் எவனொருவன் என்னை வழிபட்டு என்னை சரணடைகின்றானோ அவன் எனது பாதுகாப்பின் கீழ் வருகின்றான், நானும் அவனை எல்லா வகையான துன்பங்களிலிருந்தும் பாதுகாக்கின்றேன். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் விக்னங்களை விளக்கக்கூடியவர் பகவான் ஸ்ரீ நரசிம்மதேவர் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதனால அங்க வந்து யார் நம்ம பகவான் நரசிம்ம கிட்ட வந்து சரணடைகின்றோமோ அவர் நம்மளை பாதுகாத்துக் கொள்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஐ திங்க் 2-3 வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து L3 கிளாஸோ ஏதோ இது பண்ணும்போது அங்க பக்தர்கள் வந்து அவங்களுடைய மறந்துட்டேன் அந்த மாதாஜியோட பேரு, அவங்க வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணாங்க. ஏதோ அவங்களுக்கு வந்து நரசிம்ம பகவானை பத்தியோ இல்ல இஸ்கான் பத்தியோ அவ்வளோ இது இல்லை, ஆனா ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் நரசிம்ம பகவான் மேல. அவங்களுக்கு வந்து அப்போ ஒரு வேலை பார்க்குற இடத்துல வந்து ஏதோ ஒருத்தவங்க மூலமா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அப்போ வந்து பகவான் கிட்ட வந்து அவங்க வந்து நரசிம்ம பகவான் கிட்ட வந்து மானசீகமா வந்து அவங்க பிரார்த்தனை பண்ணிட்டாங்களாம். மறுநாள்ல இருந்து பாத்தீங்கன்னா அவர் இவங்க பக்கம் தலை வச்சு கூட படுக்கலையா அவரு. அதுக்கப்புறம் வேற ஒருத்தவங்க கிட்ட அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. கனவுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு சிம்ம ரூபத்துல வந்து யாரோ என்ன சிங்கம் துரத்திட்டு வர மாதிரி ஒரே பயமா இருக்குன்னு. அது போல அவங்க நடந்து வரக்கூடிய அந்த வழிகள் எல்லாம் கூட கொஞ்சம் பயமா இருக்குமா அவங்களுக்கு. எப்பவுமே வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, நரசிம்மதேவருடைய மந்திரத்தை பிராணம் பண்ணிட்டு இது சொல்லிட்டே வருவாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து அதுல இருந்து ஒரு யாரும் அவங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணி பாதுகாத்து கூடவே வரா மாதிரி ஒரு ஃபீல் அந்த மாதாஜி வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. சோ நம்ம வந்து பாத்துக்கிறோம், எப்ப நாம பகவான் இடத்துல சரணாகதி பண்றோமோ அவரிடத்துல பூரணமான உறுதியோட இருக்குமோ அப்ப அவர் நம்மை பாதுகாக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். துளசி போன்ற மரங்களுக்கு வந்து தொண்டு செய்தல்.
நம்ம பாக்குறோம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் துளசி மகாராணிக்கும் வந்து வேறுபாடு இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எப்படி பக்தி பண்ணணும் அப்படின்றத காட்டுறதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து என்ன தயவு செஞ்சு அமைதியா. சோ அங்க வந்து பாக்குறோம் நம்ம துளசி மகாராணியை வந்து அவங்களுக்கும் கிருஷ்ண பகவானுக்கும் வந்து எந்த ஒரு வேறுபாடும் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ பக்தியை நமக்கு வந்து சிரேஷ்டமா கொடுக்கறதுக்கு தான் வந்து துளசி மகாராணி துளசி ஆர்த்தி நம்ம காலையில பண்றோம் அப்படின்றத பார்க்கலாம். பகவானுடைய திருப்பாதத்துல எப்பொழுதும் வந்து துளசி வாசம் பண்ணிட்டே இருக்காங்க. அப்ப துளசி மகாராணிக்கு பண்ணக்கூடிய பூஜைகள் நம்மள வந்து என்ன பண்ணுது, கலங்கங்களை விடுத்து பக்தியில முன்னேறதற்கு நமக்கு உதவி செய்கின்றது. ஸ்கந்த புராணத்தில் துளசி மரத்தை போற்றி பின்வருமாறு கூறப்படுகின்றது. என்னன்னு சொல்லப்படுது, எனது பாவங்கள் அனைத்தையும் விரைந்து நீக்கும் துளசி மரத்திற்கு நான் எனது மரியாதைக்குரிய வந்தனங்களை செலுத்துகின்றேன். மரத்தை காண்பதாலும் தொடுவதாலும் ஒருவன் தனது எல்லா துன்பங்களிலிருந்தும் பிணிகளிலிருந்தும் விடுபடுகின்றார். அதனாலதான் புரோபாதர் நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு எல்லா விஷயங்களையும் ரொம்ப அழகா கொடுத்திருக்காரு. நமக்கு தெரியாது எதற்காக நம்ம அந்த விஷயங்களை பண்றோம், ஏன் வந்து அந்த மந்திரங்களை சொல்றோம், ஏன் வந்து சிக்ஸாஷ்டம் படிக்கிறோம், ஏன் நாம ஜப அபராதங்களை பத்தி சொல்றோம். ரொம்ப அழகா நமக்கு வந்து சிஸ்டமேட்டிக்கலா அவர் கொடுத்துட்டாரு. ஏன் காலங்கத்துல மங்களார்த்தி அட்டன் பண்றது, சோ எதுக்காக தினமும் வந்து பகவத்கீதை பாகவதம் படிக்கிறது, எல்லாத்துக்கும் சயின்டிபிக் ரேஷனல் வந்து பிரபுபாதர் நமக்கு கொடுத்திருக்காரு. சோ துளசி ஆர்த்தி நம்ம தினமும் பண்றோம் காலையில, அதனுடைய பலன் இங்க வந்து நம்ம பார்க்கலாம். கோடான கணக்கான பிறவிகள்ல செய்த பாவங்களை வந்து துளசி மகாராணியை சுத்தி வரும்போது அவங்களுக்கு அந்த நீர் விடும்போது அது வந்து விளக்கப்படுகின்றது அப்படின்றது வந்து நம்ம சாஸ்திரங்கள்ல படிக்கிறோம். சோ அந்த துளசி மரத்தை வணங்கி அதற்கு சிறிது நீர் வார்ப்பவன் யமராஜனின் இருக்கைக்கு செல்லும் அச்சத்திலிருந்து விடுபடுகின்றான். மரணத்தின் தருவாயில் நம்ம பாக்குறோம் 1000 தேள்கள் கொட்டுறது போல வலி இருக்குமா நமக்கு. சோ எவனொருவன் தன்னுடைய அந்த துளசி மாலை கழுத்தில் அணிஞ்சிருக்காங்க இல்லையா, யம தர்மராஜா வந்து அவருடைய தூதர்கள்கிட்ட சொல்றாங்க, எப்பா நீங்க வந்து இந்த கண்டி மாலை போட்டுட்டு இருக்கவங்க, அப்புறம் வந்து பகவானுடைய அந்த அந்த திலக் போட்டுட்டு இருக்கவங்க பக்கத்துல தலை வச்சு கூட படுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இங்க துளசி மரத்தினை துளசியோட அந்த மணில இருந்து தானே நம்ம வந்து அந்த தண்டுல இருந்து தானே இந்த துளசி மாலை நம்ம போட்டிருக்கோம். சோ துளசி மாலைக்கு அவ்வளவு ஒரு பவர் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அங்க வந்து அவர் சொல்றாரு, யமராஜனின் இருக்கைக்கு செல்லும் அச்சத்திலிருந்து அவங்க விடுபடுறாங்க. பயம், மரண பயம் நம்ம பாக்குறோம். மத்த எல்லா இயக்கமும் வந்து ஆர்ட் ஆஃப் லிவிங்க சொல்லி தருது. ஆனா நம்மளுடைய இஸ்கான்ல வந்து பாத்தீங்கன்னா ஆர்ட் ஆஃப் டைங். ஏன்னா இந்த பிறப்புக்கு அடுத்து நமக்கு வந்து கண்டிப்பாக வேற ஒரு பிறப்புன்னு இருக்கு. அதை எப்படி அந்த மரணத்தை நாம எப்படி எதிர்கொள்ள வேண்டும், எப்பவும் பகவானுடைய நாம ஜபம் செய்து கொண்டிருக்கும் போது அவருடைய ஸ்மரணத்துல இருக்கிறதுனால மரணம் எப்போ வரும்ன்றது நமக்கு தெரியாது. அப்ப அவருடைய ஸ்மரணத்திலேயே இருக்கிறதுனால நாம என்ன பண்ணுவோம், யம தூதர்களுக்கு பதிலாக விஷ்ணு தூதர்கள் மூலமாக நாம எடுத்து செல்லப்படுவோம். அல்டிமேட்டா நம்ம வந்து ஓகே இதுல இருந்தெல்லாம் நம்ம வெளிப்படணும், என்ன நான் கஷ்டப்படாம படணும், அது அது அல்ல நம்மளுடைய நோக்கம். ஸ்ரீ கிருஷ்ணரை எப்படி திருப்திப்படுத்தணும், அவரிடத்துல இருந்து நம்ம வந்துட்டோம், மீண்டும் அவரை எப்படி அடைவது அப்படின்றது, அவருக்கு நான் எப்படி பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்ற பாவத்தை வளர்த்து கொள்வதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. அவருக்கும் எனக்குமான அந்த உறவு வந்து இப்போ ஒரு தூங்கிய நிலையில இருக்கு இல்லையா, அதை வந்து உயிர்ப்பித்துக் கொள்ளணும் அப்படின்றதுதான் வந்து நமக்கு உன்னதமான ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா எவன் ஒருவன் ஒரு துளசி மரத்தினை வளர்த்தான் என்றால் அவன் நிச்சயம் பகவான் கிருஷ்ணருக்கு பிரியமுடையவனாகின்றான். கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளுக்கு துளசி இலைகள் பக்தியோடு அர்ப்பணிக்கப்பட்டதென்றால் அங்கே முழுமுதற் கடவுள் மீதான அன்பு முழு வளர்ச்சி பெற்றதாக இருக்கின்றது. பகவானுக்கு வந்து துளசி இலைகளை வந்து நாம வந்து அவருடைய திருப்பாதத்துக்கு வைக்கும் போது நம்மளுடைய அன்பு வந்து முழுமையாக வளர்ச்சி பெற்றது. இந்தியாவில் எல்லா இந்துக்களும் அவர்கள் வைஷ்ணவர்களுக்கு இல்லாத போதும் துளசி மரத்திற்கு தனி கவனம் செலுத்துகின்றார்கள். எல்லா இதுலயும் வந்து முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா துளசி மடம் வந்து இருந்தா வீடு அப்படின்னு தான் கண்டிப்பா என்ட்ரன்ஸ்லயே துளசி மாடம் வச்சிருப்பாங்க. இப்ப திங்ஸே வேற மாதிரி ஆயிடுச்சு. துளசி மரம் வளர்ப்பதற்கு கடினமான பெரிய நகரங்களில் கூட இச்செடியை பத்திரமாக பாதுகாக்கும் மனிதர்கள் காணப்படுகின்றார்கள். அவர்கள் இச்செடிக்கு நீர் வார்த்து அதனை வணங்குகின்றார்கள். ஏனென்றால் துளசியை வழிபடுவது பக்தி தொண்டில் மிக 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 முக்கியமான ஒன்று. அது நம்மள பக்தி தொண்டத்துல மேல கொண்டு செலுத்தும், பௌதிக கலங்கங்கள் வந்து விடுபடுத்தும். ஸ்கந்த புராணத்துல துளசியை பற்றி மற்றொரு குறிப்பும் இருக்கு. என்ன அப்படின்னா, துளசி எல்லா வகையிலும் புனிதமானது. அதனை காண்பதாலும் தொடுவதாலும் நினைப்பதாலும் வழிபடுவதாலும் விழுந்து வணங்குவதாலும் அதை பற்றி கேட்பதாலும் அதனை வளர்ப்பதாலும் எப்போதும் புண்ணியமே உண்டாகின்றது. மேலே கூறியுள்ளவாறு துளசி மரத்துடன் தொடர்பு கொள்ளும் ஒருவன் வைகுண்ட லோகத்தில் எக்காலத்தும் வாழ்கின்றான். ஹரி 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 போல் ஹரே கிருஷ்ணா. சோ இப்படியாக துளசி மகாராணியோட சேவையை வந்து நம்ம இங்க பார்த்தோம்.
இப்ப பகவானுடைய உன்னத தொண்டோட பல்வேறு கோணங்கள் இருக்கு. அதுல தொண்டு மனப்பான்மை, முதல்ல அந்த பாவம் வேணும் நமக்கு. நட்போடு அவருக்கு பக்தி தொண்டு செய்யறது எப்படின்றத பார்த்தோம். ஆத்ம நிவேதனம், கம்ப்ளீட்டாக சரணாகதி பண்றது, அவருக்கு பிடிச்சமான விஷயங்களை செய்யறதுக்கு நம்ம முயற்சி பண்றது. என்ன முயற்சி செய்தாலும் அது வந்து கிருஷ்ணருக்காக நம்ம பண்ணணும்ன்ற அந்த பாவம். எப்போதும் நம்ம வந்து அவர்கிட்ட சரணடைந்த நான் செய்யறேன் அப்படின்ற அந்த பாவம் இல்லாம அவர்கிட்ட சரணடைந்தவனாக நான் அவருடைய சேவகன் அப்படின்ற பாவத்துல பண்ணக்கூடிய செயல்கள். துளசி போன்ற மரங்களுக்கு வந்து நாம தொண்டு செய்தல் அப்படின்றத பார்க்கணும். தொண்டுன்றது அவங்களுக்கு நீர் வாக்குறது, அவங்கள வலம் வர்றது, அவங்களுக்கு வந்து வந்தனைகள் செய்யறது, அது எல்லாமே வந்து அந்த தொண்டுல ஈடுபடுத்தப்படுகின்றது அப்படின்னு பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. சோ எத்தனை பேர் வீட்டுல, எத்தனை பேர் எல்லார் வீட்டுல, யார் வீட்டுல துளசி மாடம் இல்லையோ, துளசி இல்லையோ, தயவு செஞ்சு துளசி இது வாங்கி வச்சுக்கோங்க. காலையில வந்து கண்டிப்பாக துளசி ஆர்த்தி பாடி நீங்க நீர் வார்த்து அவங்கள வந்து நீங்க வலம் வரணும். அது பக்தி பிராக்டிஸ் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. யார் யார் வீட்டுல இல்லையோ வாங்கிருங்க. பக்தி பிராக்டிஸ் பண்றதுக்கு வேணும் நமக்கு இல்லையா? 12வது அத்தியாயம் போலாம். இருக்கீங்களா எல்லாரும்? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கருத்து புரிதல்? ஷால் வி கோ ஹெட் வித் தி 12th chapter? போலாம். மாதாஜி. உன்னத தொண்டின் மற்றும் பல கோணங்கள். அது மட்டுமல்ல, இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம படிக்கிறது பக்தி ரசாமிரத சிந்து. பக்தியை எப்படி செய்யணும்ன்றத ஸ்ரீ ரூப கோஸ்வாமிகள் நமக்கு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கருணையோட கொடுத்ததை நமக்கு வடித்து கொடுத்திருக்கின்றார். அதுல இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா துளசி, இது நம்ம பார்த்துட்டோம். புனித நூல்களை கேட்டல். புனித நூல்களை கேட்டல், ஃபர்ஸ்ட் ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் பார்க்கிறோம். அந்த நவவித பக்தி தொண்டுல இது மூன்றும் வந்து ரொம்ப சிரேஷ்டமானதுன்னு நேத்து நம்ம பார்த்தோம். இப்ப அதை யார்கிட்ட இருந்து கேட்கணும்? அதிகாரப்பூர்வமான குரு சீட பரம்பரையில இருந்து வந்த ஒரு ஆச்சாரியர்கள்கிட்ட இருந்து கேட்கணும். ஏன்னா அவங்கதான் உள்ளது உள்ளபடி சொல்லுவாங்க. இந்த பௌதீக தன்மை கொண்டவர்கள் பணத்திற்காக இந்த சேவை பண்றாங்க இல்லையா, அப்ப அவங்க கிட்ட இருந்து நம்ம கேட்கும்போது அதே விதமான தன்மைகள் நமக்கு வரும். ஆனா சத்துவ குணத்துல எப்பவும் பகவானுடைய பக்தர்களாக இருக்கக்கூடிய அவங்க கிட்ட இருந்து அந்த ஞானத்தை பெறும்போது நம்மை ஆன்மீகத்துல உயர்த்தும்ன்றத பார்க்கலாம். ரூப கோஸ்வாமி பக்தி தொண்டில் வளர்ச்சி பெறுவதற்கு ஞானமளிக்கும் எந்த ஒரு நூலையும் புனித நூலாக கருத வேண்டும். எதெல்லாம் நம்மள பக்தி மார்க்கத்துல கொண்டு செலுத்துதோ அதெல்லாம் புனித நூல். ஸ்ரீல மத்வாச்சாரியாரும் ராமாயணம், மகாபாரதம், புராணங்கள், உபனிஷத், வேதாந்தம் போன்ற நூல்களும் அவற்றின் விளக்கங்களும் புனித நூல்கள் அப்படின்னு சொல்றாரு. வைணவ பக்தி தொண்டின் வளர்ச்சியை விளக்கி கூறும் நூல்களை தொடர்ந்து கற்கும் ஒருவன் மனித சமுதாயத்தில் எப்போதும் போற்றப்படுகின்றான். அதுக்குதான் புரோபாதர் கொடுத்திருக்க. நீங்க கண்டிப்பாக பக்தி சாஸ்திரி இந்த மாதிரியான படிப்புகள்லாம் வைக்கணும். அப்பதான் வந்து அதை படிக்கிறதுக்காகவாச்சும் பக்தர்கள் வந்து சேர்ந்து வருவாங்க. அப்படி நம்ம இல்லாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்? சாஸ்திரம் படிக்க மாட்டோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் படிக்கிறதுனாலதான் நமக்கு தெரியுது, ஓகே அபராதம் பண்ணக்கூடாது, வைஷ்ணவர்கள் இதெல்லாம் இருக்கணும், இந்த மாதிரி பக்தன்னா இதெல்லாம் குணங்கள், என்கிட்ட என்னென்ன கெட்ட விஷயங்கள் இருக்கு அதை நான் விடணும், எது நல்ல விஷயமோ அதை ஸ்ட்ராங்கா அதுல நிலைச்சிருக்கணும். சோ இந்த ஞானம் எங்க இருந்து கிடைக்குது அப்படின்னாக்கா நூல்களை படிக்கிறதுனால. சோ பகவான் கிருஷ்ணரும் அவன் மீது நிச்சயம் மகிழ்ச்சியுடையவராகின்றார். யாரு தொடர்ந்து சாஸ்திரங்களை படிக்கிறாங்களோ அவங்களுக்கு மேல பகவான் அன்புடையவராக, மகிழ்ச்சியுடையவராக போறார். இது போன்ற நூல்களை தனது வீட்டில் வைத்து பாதுகாத்து அவற்றிற்கு மரியாதையுடன் வந்தனம் செலுத்துபவன் தனது பாவத்தின் புலன்களிலிருந்து விடுதலை பெற்று தேவர்களாலும் வணங்கப்படுபவன் என்றான். வீட்டுல எல்லார் வீட்லயும் பகவத்கீதை இருக்கணும். இப்ப நீங்க அடுத்த லெவல் போயிட்டீங்க, L3, அடுத்து L4, L5 வந்துருவீங்க. சோ அப்போ உங்க எல்லார்கிட்டையும் பகவத்கீதை இன்னைக்கு ஐ திங்க் சிவகாமி மாதாஜி நீங்க போட்டிருக்காங்க. சோ நம்ம கிட்ட வந்து பக்தி ரசம் இதெல்லாம் நம்ம கிட்ட ஆல்ரெடி இருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல அப்படின்னாக்கா தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. ஏன்னா பக்தி சாஸ்திரத்துல நேரடியா புத்தகத்தின் மூலமா வாசிக்கும் போது வேற மாதிரியான புரிதல் இருக்கும். இந்த மாதிரி ஸ்கிரீன் ஷேர் பண்ண மாட்டாங்க. சோ பக்தி ரசாமிரத சிந்து, அடுத்து வந்து உபதேசாமிரதம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஈஷோபனிஷத், பகவத்கீதை. இப்ப எல்லாம் இந்த 4 புத்தகங்களும் கண்டிப்பாக நம்ம கிட்ட இருக்கணும். we are moving on to the next level இல்லையா? ஸோ இது ஆல்ரெடி L3 நுழையும் போதே இந்த புத்தகங்கள்லாம் நம்மகிட்ட இருக்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து தினமும் வந்து தமிழ் ஷார்ட் பாகவதம்லாம் வாசிக்கிறோம். ஸோ காலையில நம்ம கிட்ட வந்து ஸ்ரீமத் பாகவதம் அட்லீஸ்ட் 12 காண்டம் 18 புத்தகத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா சில காண்டங்கள் வந்து 2, 3 அந்த மாதிரி இருக்கும் புத்தகம். ஸோ அட்லீஸ்ட் நம்ம கிட்ட வந்து ஸ்ரீமத் பாகவதம் வந்து நம்ம கிட்ட இருக்கணும். ஸோ நம்ம ரிஷிகள் வந்து பாத்தீங்கன்னா முதல் 6 கேள்விகள் கேட்குறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா சௌனக ரிஷிகளோட தலைமையில இருக்கக்கூடிய எல்லா ரிஷிகளும் என்ன கேட்குறாங்க?
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கோலோக விருந்தாவனம் போயிட்டாரு இல்லையா, துவாரகா துவாபர யுகத்துல முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் போயிட்டார். அவர் போனதுக்கு அப்புறம் அந்த தர்மங்கள் எல்லாம் எங்க வந்து அடைக்கலம் புகுந்தது அப்படின்றத கேட்கும்போது அப்ப அங்க சூத்த கோஸ்வாமிகள் சொல்றார். ஏன்னா அவர் வந்து சுகதேவ கோஸ்வாமிகள் பரீட்சித் மகாராஜருக்கு அந்த ஞானத்தை வழங்கும் போது அந்த அந்த கூட்டத்துல இருந்தவர். அதனால அவர் என்ன சொல்றார், அவை அனைத்தும் ஸ்ரீமத் பாகவதத்துல அடைக்கலம் ஆயிருக்கு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய கிரந்த அவதாரம் வந்து ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு பார்க்கும். 12 காண்டமும் நம்ம வீட்டுல இருந்தது, 12 ஸ்கந்தமும் வீட்டுல இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப உத்தமம். அட்லீஸ்ட் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றது ஸ்ரீமத் பாகவதம் கண்டிப்பாக நம்ம வீட்டுல இருக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன்னா தினமும் அட்லீஸ்ட் ஒரு ஸ்லோகமாவது நம்ம பார்த்திருக்கோம். பகவத்கீதை பாகவதத்தோட அந்த அந்த என்ன சொல்றது மகாத்மியம், அதுல வந்து யாராவது ஒருத்தர் ஒரு வார்த்தைகள் வந்து நம்ம சொன்னாலும் கூட அது வந்து அத்தனை பலன்களை கொடுக்குது. அதனாலதான் நம்ம காலையில தயவு செஞ்சு உங்களால மங்களார்த்தி அட்டன் பண்ணணும். அடுத்த லெவல்ல நீங்க கண்டிப்பா போவீங்க. ஸோ 5:30 மணிக்குல இருந்து 5:50 வரைக்கும் 20 நிமிஷம் வந்து நம்ம வந்து தினமும் ஒரு ஸ்லோகம் வாசிக்கிறது. ஸோ தயவு செஞ்சு அந்த ஸ்லோகம் கிளாஸ்ல நீங்க வாங்க. நீங்க கேட்டு அட்லீஸ்ட் கேட்டு அவங்க சொல்லும் போது அது கூட சேர்ந்து கூட நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு வார்த்தை நம்ம சொன்னாலும் கூட அதுக்கு நிறைய பலன்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதையெல்லாம் பாதுகாத்து மரியாதையோட வந்தனம் செலுத்துபவன் தனது பாவத்தின் புலன்களிலிருந்து விடுதலை பெற்று தேவர்களால கூட வணங்கப்படக்கூடிய அளவுக்கு உயர்ந்தவனாக மாட்டான். தேவர்கள் கூட அவங்கள வணங்குறாங்க. வைணவ இலக்கியங்களை எழுதி அவற்றை பாதுகாப்பவன் வீட்டில் பகவான் நாராயணர் எப்போதும் உரைகின்றார். இந்த வைணவ இலக்கியங்கள் பகவத்கீதை பாகவதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்க வீட்டுல பகவான் நாராயணர் எப்போதும் உரைகின்றார், வீட்டுல இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸ்ரீமத் பாகவதம் 12ஆம் காண்டம் 13ஆம் அத்தியாயம் 18வது ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஸ்ரீமத் பாகவதம் வேதாந்த இலக்கியங்கள் அனைத்தின் சாரம். வேதத்துடைய சாரம் வந்து ஸ்ரீமத் பாகவதம் உண்மை. அதனாலதான் நீ வந்து பாத்தீங்கன்னா பக்தி சாஸ்திரி நீங்க வந்து பகவத்கீதை எல்லாம் படிக்கிறீங்க. பக்தி வைபவ் அது வந்து பாத்தீங்கன்னா முதல் 6 ஸ்கந்தங்கள் படிப்பீங்க. 7வது ஸ்கந்தத்துல இருந்து 12வது ஸ்கந்தம் வரைக்கும் பாத்தீங்கன்னா பக்தி வேதாந்தா அப்படின்னு சொல்லப்படுது. வேதத்துடைய சாரம் ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஏதோ ஒரு வழியில் ஸ்ரீமத் பாகவதத்தை கற்பதில் பற்று கொண்டவனுக்கு பிற இலக்கியங்களை கற்பதில் எந்தவித சுவையும் ஏற்படாது. எப்படியாச்சும் நான் யாராச்சும் ஒருத்தவங்க ஸ்ரீமத் பாகவதம் படிக்க வந்துட்டாங்க அப்படின்னாக்கா மற்ற விஷயங்களை படிக்கிறதுல நாட்டம் இருக்காது. அதாவது ஸ்ரீமத் பாகவதத்தின் உன்னத ஆனந்தத்தினை சுவைத்து மகிழ்ந்தவனுக்கு இலக்கியங்களில் திருப்தி ஏற்படாது, மற்ற விஷயங்கள் படிக்கிறதுல அவங்களுக்கு திருப்தி ஏற்படாது. ஓகே, இப்ப துளசி ஆர்த்தி நம்ம துளசி வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும்னு பார்த்தோம். புனித நூல்களை பத்தி கேட்கறத பார்த்தோம். மதுராவில் வசித்தல், மதுராவில் உள்ள மக்கள் வாழ்கின்ற குடியிருப்புகளை போற்றுகின்ற குறிப்பு ஒன்று காணப்படுகின்றது. அதில் எவனொருவன் மதுராவை காட்டிலும் பிற இடங்களின் மீது கவர்ச்சி உடையவனாக இருக்கின்றானோ அவன் மாயா சக்தியால் நிச்சயம் பீடிக்கப்படுவான். நம்ம பாக்குறோம், எப்ப நம்ம வந்து பக்தியில முன்னேறுகின்றோமோ அப்ப பௌதிகமான சுற்றுலா தலங்கள் போறதெல்லாம் நமக்கு விருப்பம் இல்லை. மதுரா, விருந்தாவனம், துவாரகா, ஜெகநாத்பூர் அங்கெல்லாம் போகணும்னு நம்ம ஆசைப்படுறோம். மாயாப்பூர், குப்த விருந்தாவன் அப்படின்னு சொல்லப்படுது மாயாப்பூர். சோ இங்க யாரு விருந்தாவனத்தை மதுராவை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல பீடிக்கப்படுறாங்களோ அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாயா சக்தியால கண்டிப்பாக பீடிக்கப்படுவார்கள் அப்படின்னு வராக புராணத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிரம்மாண்ட புராணத்தில் உலகங்களிலும் உள்ள புண்ணிய கஷேத்திரங்களுக்கு புனித யாத்திரை மேற்கொள்வதால் உண்டாகும் பயன்கள் அனைத்தும் மதுராவின் புனித மண்ணை தொட்டால் போதும் என்று கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன புராணம்? பிரம்மாண்ட புராணத்துல உலகங்களிலும் உள்ள புண்ணிய கஷேத்திரங்கள், வெறும் பூமியில மட்டும் இல்ல, 14 லோகங்கள் இருக்கு இல்லையா, எல்லா லோகங்களும் 3 உயர் கிரகம், மத்திய கிரகம், கீழே இருக்கக்கூடிய கீழ் உலகம், எல்லா லோகத்துல இருக்கக்கூடிய புண்ணிய கஷேத்திரங்களுக்கு போனா கிடைக்கக்கூடிய பலன் வந்து நமக்கு மதுராவின் புனித மண்ணை தொட்டால் போதும் என்று கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நாம வந்து புனித யாத்திரை போகணும். பல்வேறு சாஸ்திர நூல்களில் மதுராவை பற்றி கேட்பினும் நினைப்பினும் போற்றினும் விரும்பினும் காணினும் அதனை தொடினும் ஒருவனது எல்லா விருப்பங்களும் பூர்த்தி செய்யப்படுகின்றன. ஆனா அங்க போகும்போது நமக்கு வந்து பௌதிகமான சிந்தனைகள் இருக்காது. பகவானுடைய லீலைகள் நடந்த இடம் இல்லையா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ண சாக்ஷாத் பகவான் லீலைகள் நடத்தின இடம். அதனால அது ரொம்ப ரொம்ப தூய்மையானது அப்படின்றது நம்ம அதை நினைச்சால் கூட நாம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாம் பூர்த்தி அடையப்படுகின்றது. மிக முக்கியமான ஒன்று.
இந்த ஒரு 5 minutes எடுக்கலாமா இல்ல வைண்ட் அப் பண்ணிக்கலாமா? 10 ஒண்ணா எடுத்து. எடுக்கலாம் மாதாஜி, 5 நிமிஷம் தானே, எடுக்கலாம். சரி, நாளைக்கு பார்க்கலாம். வேற யாருக்கிட்ட இருந்தும் ஆன்சரே வரலையே. நாளைக்கு சண்டே, அதனால தான் நான் கேட்டேன். எனக்கு இல்லையே மாதாஜி சண்டே. அதுதான் உங்களோட ஆன்சருக்கு தான் வெயிட் பண்ணேன். நோ ப்ராப்ளம் பிரபு, நாளைக்கு பார்த்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பக்தர்களுக்கு தொண்டு செய்யறத பத்தி சொல்லப்பட்டிருக்கு. பாப்போம் எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா போக முடியுமா பார்க்கலாம். எனக்குமே 19 அத்தியாயத்தை முடிச்சுட்டா நல்லா இருக்கும்னு பார்த்தா நான் முடியல. மண்டேல இருந்து என்ன பண்றது? மண்டேல இருந்து இதை யூஸ் பண்ணிக்கலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. 9 to 10 இவங்க மட்டும்தான். யாரு சங்கீதா மாதாஜி 17ஆம் தேதியில இருந்து தான் எடுக்கிறாங்களாம். எவ்வளவு கிருஷ்ணன் நமக்காக ஹெல்ப் பண்றாரு பாருங்க. அவங்க ஆல்ரெடி குரூப்ல போட்டாங்க, நான் 17ஆம் தேதியில இருந்து எடுக்கிறேன்ட்டு. ஸோ இந்த லிங்க் ஃப்ரீயா தான் இருக்கும், அப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே பிரபு. இல்ல நீங்க அந்த L1 போணுமே. போல L1 போல. எனக்கு பக்தி வேதாந்தா ஸ்டார்ட் ஆகுது பிரபு மண்டேல இருந்து. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க. 4 வருஷ கோர்ஸ். ஸோ 15th வரைக்கும் 14th வரைக்கும் இது பண்ண முடியும். இது 15th இருந்து நான் L1 போணுமே. நம்ம அடுத்த 2-3 நாள்ல முடிச்சிடும் பிரபு. இங்க பாருங்க, இன்னும் ஒரு 10 இல்ல 20-30 பேஜஸ் இருக்கு, முடிச்சிடலாம். ஓகே. நீங்க போறதுக்குள்ள இதெல்லாம் முடிச்சிடலாம் பிரபு, கவலைப்படாதீங்க. இதுக்காக தான் வேக வேகமா பார்த்தா அவரு மொபைல இது பண்ணிடுறாரு, அதாவது பண்ணிடுறாரு, ஏதாவது பண்ணிடுறாரு அவரு. இன்னொன்னு சொல்ல மாதிரி ஒரு பிரச்சனையும் இல்லாம காலையில அதுல ஒண்ணுமே இல்லை. அது ஏதோ அவன் ஜஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டா. நவ் இட் இஸ் ஒர்க்கிங். எல்லாருடைய பிரார்த்தனைக்கும் நன்றி. இவரு சர்வ பிரபு இது சொல்லிட்டு இந்த ஒன்னும் ஆகாது மாதாஜி. ஆல்ரெடி அவர்கிட்ட சொன்னேன் பிரபு, ஸ்கிரீனே வரல, நீங்க இல்ல ஒன்னும் ஆகாது மாதாஜி, காலையில சரியாயிடும். அதே மாதிரி காலையில சரியாயிடுச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு அவன் திருப்பி கொடுத்துட்டான். ஓகே. சோ இன்னும் நமக்கு கிட்டத்தட்ட 50 பேஜஸ் இருக்கு. முடிச்சிடலாம் பிரபு. 130வது பேஜ்ல இருக்கும். 183 வரைக்கும் தான். சோ 19 அத்தியாயம் தான் நம்ம படிக்க போறோம். முடிச்சிடலாம். நாளைக்கு கொஞ்சம் பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருபேஷ கிருபா சிந்து பேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. நித்தை கௌர பிரேமநந்தே. ஹரி ஹரி போல. ஹரே கிருஷ்ணா. நீங்க யாரும் கவலைப்பட வேணாம், என்னடா இவ்வளவு ஃபாஸ்டா போறோமே அப்படின்ட்டு. பக்தி சாஸ்திரம்